ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பெனிட்டாஸ் ஃபுட் புக். இப்போ ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஃப்ரிட்ஜ்லேயும் ஃப்ரீசர்லேயும் எந்தெந்த பொருட்கள் எல்லாம் வைக்கணும், அதுபோல் சில பொருட்களை ஃப்ரிட்ஜில் வைக்கவே கூடாது. அது எந்தெந்த பொருட்கள்னு நாம் பார்க்கலாம். சில உணவுப் பொருட்களை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதை மீண்டும் மீண்டும் சூடாக்கி சாப்பிடுவோம். அப்படி செய்வது உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். வீட்டில் உள்ள இல்லத்தரசிகள் இதையெல்லாம் கொஞ்சமாவது தெரிஞ்சு வச்சுருக்கணும். அப்போ தான் வீட்டில் உள்ளவங்களோட ஆரோக்கியத்தை பேண முடியும். அதற்கான ஒரு வீடியோ தான் இது. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போது நமக்கு வீடியோக்குள்ளால் போகலாம். மந்தி எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு மீதி வாரதை ஃப்ரிட்ஜில் வைப்போம். மந்தி ரைஸ் மயோனைஸ் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மீண்டும் சூடாக்கி சாப்பிடுவோம். மயோனைஸ் ஃப்ரிட்ஜில் வைக்கவே செய்யக்கூடாது. நமக்கு எல்லோருக்கும் தெரியும் மயோனைஸ் முட்டை சேர்த்து செய்கிறது. மயோனைஸ் செய்துட்டு சில மணி நேரத்திற்குள்ளாகவே அதை சாப்பிட்டு முடிக்கணும். நிறைய நேரம் அது வெளியே இருக்கும்போது அதில் பாக்டீரியாஸ் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இதை மீண்டும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சாப்பிடும்போது உடல் நலம் பாதிக்கப்படும். அதனால் மயோனைஸ் யாருமே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு யூஸ் செய்யக்கூடாது. ஃப்ரிட்ஜில் கூல் லெவல் டெம்பரேச்சர் செட் செய்யும்போது 4 டிகிரிக்கு கீழே செட் செய்யணும். 5 டிகிரி முதல் 60 டிகிரி வரை உள்ள டெம்பரேச்சரில் பாக்டீரியாஸ் ஃபங்கஸ் எல்லாம் கூடுதலாக மல்டிப்ளை செய்து பெருகும். அதனால் 4 டிகிரிக்கு கீழே டெம்பரேச்சர் செட் செய்து வைக்கணும். அடுத்து உருளைக்கிழங்கில் சீக்கிரம் முளை வரும். அதனால் நாம் உருளைக்கிழங்கை ஃப்ரிட்ஜில் வைப்போம். உருளைக்கிழங்கில் உள்ள ஸ்டார்ச் ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது அது குளிர்ந்துட்டு சர்க்கரையாக மாறும். அதனால் உருளைக்கிழங்கை ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. முருங்கை இலை, கீரை, முட்டைக்கோஸ் இதைப்போல் உள்ள உணவுப் பொருட்களை குக் செய்துட்டு அதை ஃப்ரிட்ஜில் வைத்துட்டு மீண்டும் சூடாக்கி சாப்பிடுவதும் உடல் நலத்திற்கு ஆரோக்கியமானது அல்ல. இதுபோல் உள்ள கீரை வகைகளை குக் செய்துட்டு உடனே சாப்பிடுவது தான் நல்லது. அடுத்து வெங்காயத்தையும் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. வெங்காயத்தை வெளியே தான் ஸ்டோர் பண்ணுவோம். ஆனால் கட் செய்துட்டு மீதி வாரதை ஃப்ரிட்ஜில் வைப்பாங்க. இப்படி வைப்பது தவறான ஒரு முறையாகும். நமக்கு குக்கிங்க்கு பாதி வெங்காயம் போதும்னா பாதியை மட்டும் எடுத்துட்டு மீதியை தூர போட்டுருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு யூஸ் பண்ணாதீங்க. அதுபோல் தக்காளியை எல்லாரும் ஃப்ரிட்ஜில் வச்சு தான் யூஸ் பண்ணுவாங்க. தக்காளியை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மீண்டும் அதை குக்கிங்க்கு யூஸ் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய ஒரு நியூட்ரியன்ஸும் நமக்கு கிடைக்காது. அதனால் தக்காளியை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு யூஸ் செய்யக்கூடாது. தக்காளியை ஃப்ரிட்ஜில் வைக்காமல் எப்படி மாதக்கணக்கில் கெடாமல் வைப்பதுன்னு பார்க்கலாம். நாம் கடையிலேருந்து வாங்கிட்டு வரக்கூடிய தக்காளியில் இருக்கக்கூடிய காம்பு பகுதியை ரிமூவ் பண்ணிடணும். தக்காளியை இதை போல் நெட்டு வரக்கூடிய பக்கம் கீழ்ப்பக்கம் இருக்கிறது போல் வைத்தா தக்காளி 1 மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். நான் இந்த மெத்தடில் தான் தக்காளியை ஸ்டோர் செய்து வைப்பேன். நல்லா அழுகி இருக்கக்கூடிய தக்காளியை முதல்லையே எடுத்து மாற்றணும். இல்லைன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய தக்காளியும் கேடாக வாய்ப்பு இருக்குது. கடையிலிருந்து வாங்கிட்டு வரும்போது இந்த மெத்தடில் தக்காளியை ஸ்டோர் செய்தால் போதும். 1 மாதம் வரைக்கும் கேடாகாமல் இருக்கும். இப்போ நீங்கள் தக்காளியை ஃப்ரிட்ஜில் வைத்திருக்கிறீங்கன்னா அதை எடுத்து வெளியே வைக்கக்கூடாது. அப்படி செய்தால் அது தோல் எல்லாம் சுருங்கி கேடாகும். இனி கடையிலிருந்து வாங்கிட்டு வரும்போது இந்த மெத்தடில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அடுத்து அதிகம் பேர் ஃப்ரிட்ஜில் தேனை ஸ்டோர் செய்து வைப்பாங்க. தேன் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு ஒரு அவசியமும் கிடையாது. தேன் வெளியே இருந்தாலும் கெடாமல் இருக்கும்.
தேன் வைத்திருக்கக்கூடிய பாட்டில் மூடியில் எறும்பு வரும். அதனால் சிலர் தேன் ஃப்ரிட்ஜில் வைப்பாங்க. மூடியை நல்லா கழுவி தொடச்சிட்டு வச்சா போதும், எறும்பு வராது. தேன் ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது அதில் உள்ள அசிடிட்டி pH சர்க்கரை ஒரு கிறிஸ்டல் ஃபார்மில் மாறும். அதனால் தேனை வெளியே ஸ்டோர் செய்வது தான் நல்லது. தேனில் அதிக அசிட்டிக் லெவலும் குறைவான வாட்டர் கண்டென்ட்டும் இருக்கிறதுனால பாக்டீரியாஸ் வராது. அதனால் தேனை வெளியிலேயே ஸ்டோர் பண்ணால் போதும். அடுத்து ப்ரெட்டை ஃப்ரிட்ஜில் வைக்கவே செய்யக்கூடாது. ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட வேண்டிய ஒரு உணவுப் பொருள் இல்லை ப்ரெட்டோட கவரில் 3 அல்லது 4 நாட்கள் எக்ஸ்பீரி டேட் போட்டிருப்பாங்க. அதை பார்த்துட்டு அதுக்குள்ளால் ப்ரெட்டை யூஸ் செய்து தீர்க்கணும். ப்ரெட்டை ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது அதோட சாஃப்ட்னஸ் போயிட்டு ஹார்ட் ஆகும். அடுத்து ஒலிவ் ஆயில், காஃபி இதையும் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜில் வாட்டர் வைக்கும்போது கிளாஸ் பாட்டில்ஸில் வைக்கணும். பிளாஸ்டிக் பாட்டிலில் வைக்கணுன்னா குவாலிட்டி உள்ள அந்த பாட்டிலுக்கு அடியில் நம்பர் 5ன்னு எழுதிட்டுள்ள பாட்டில்ஸில் வைக்கணும். கிளாஸ் பாட்டில்ஸில் தண்ணி வைக்கிறது தான் நல்லது. அடுத்து முட்டையை ஃப்ரிட்ஜு டோரில் ஸ்டோர் செய்யக்கூடாது. முட்டையை ஃப்ரிட்ஜுக்குள்ளால் தான் ஸ்டோர் செய்யணும். ஃப்ரிட்ஜில் உள்ள சேம் கூலிங் டோர்லேயும் இருந்தால் ஃப்ரிட்ஜு டோரில் முட்டையை ஸ்டோர் செய்யலாம். அடுத்து தர்பூசணி. வாட்டர்மெலன் கட் செய்துட்டு 2 நாட்களுக்கு அதிகமாக ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் செய்யக்கூடாது. வாட்டர்மெலனில் உள்ள நியூட்ரியன்ட்ஸ் எல்லாம் வீணாகும். அதனால் வாட்டர்மெலன் ஃப்ரிட்ஜில் வைக்காமல் யூஸ் செய்வது தான் நல்லது. பிரியாணி செய்துட்டு மீதி வரக்கூடிய பிரியாணியை கேசரோலில் வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வைப்பாங்க. கேசரோல் உள்ளால் கூலிங் ஆகிறதுக்கு நிறைய நேரமாகும். பிரியாணிலேயும் சிக்கன்லேயும் நிறைய நேரம் ஆனதுக்கப்புறம் தான் குளிரும். அதனால் கேசரோலில் ஃபுட்டு வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. நீங்கள் குக் செய்த ஃபுட்டை ஃப்ரிட்ஜில் வைக்க நினைக்கிறீங்கன்னா குக் செய்துட்டு 2 மணி நேரத்துக்குள்ளாலேயே அதை ஃப்ரிட்ஜில் வைக்கணும். காலையில் வச்ச கறியை நைட்டு வர வெளியே வச்சுட்டு நைட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது அந்த கறி கேடாக தொடங்கி இருக்கும். அதனால் குக் செய்த 2 மணி நேரத்துக்கு உள்ளாலேயே ஃப்ரிட்ஜில் வைக்கணும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மீண்டும் எடுத்து யூஸ் செய்யும்போது நல்லா சூடாக்கி சாப்பிடணும். சிக்கன் பீஸ் எல்லாம் சூடாக்கும் போது லைட்டாக சூடாக்காமல் அதுக்கு உள்பக்கமெல்லாம் நல்லா சூடாகிறது மாதிரி சூடாக்கணும். நம்முடைய ஆரோக்கியம்னு சொல்கிறது ஒரு மிகப்பெரிய சொத்து. அதனால் முடிந்தவரை குக் செய்த உணவுப் பொருட்களை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மீண்டும் எடுத்து சூடாக்கி சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெனிட்டாஸ் ஃபுட் புக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.